இங்க பாருங்க, இதுதான் தாம்பரம் ஏர்பேஸ். எங்கள் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. மெரினாவில் ஏர் ஷோ நடந்துச்சுல்ல, அதுக்கு முன்னாடி தாம்பரத்தில் ரிஹர்சல் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மெரினாவில் நடந்ததுக்கப்புறமும் அடுத்த நாளும் இங்கே ஷோ நடந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப பக்கத்துலேயே என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதெல்லாம் விடுங்க, ஏன் இந்த கதை இப்போ பேசிகிட்டு இருக்கேன். மெரினாவில் ஏர் ஷோ நடந்துச்சு. அங்கே ஒரு 2-2.5 மணி நேரம் ப்ரோக்ராம் நடந்துச்சு. இது தமிழுக்காகவே டெடிகேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. IAF ஏர் ஷோ தான், ஆனால் தமிழுக்காகவே இந்த டைம் டெடிகேட் பண்ண மாதிரியே இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபார்மேஷன், வெற்றிவேல் வீரவேல்னு சொன்னது, மெரினா ஃபார்மேஷன், பாகுபலி ஃபார்மேஷன், கார்த்திகேயா ஃபார்மேஷன். அங்கே தொகுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா 2-2.5 மணி நேரம் ப்ரோக்ராமை தொகுப்பாளர்கள் தமிழில் அழகாக பேசினதை மட்டும் கட் பண்ணி உங்களுக்காக எடுத்து வந்திருக்கேன். அவங்க பேசின வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தமிழ் மேல் தீராத காதல், செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இதை கேளுங்க. சென்னை ஒரு ஓ போடலாமா? சத்தம் பத்தலையே. சென்னை ஓ போடலாமா? அன்பு மக்களே, நமது துணிச்சலான கருட் கமாண்டோக்களின் வெற்றியை குறிக்கும் வகையில் ஆகாஷ் கங்கா பேரா ஜம்ப் நிகழ்ச்சியை நடத்த உள்ளது. சென்னை உங்களின் கரகோஷம் வானம் வரை செல்லட்டும். வீரரே வாழ்க வாழ்க, மார்தட்டி உறக்க சொல்வோம் ஜெய் ஹிந்த். So Chennai, how's the Josh? மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அழகான அறிவிப்பு. மூனை முத்தமிழ் மும்மதம் மும்மொழி, யானை முன் வந்து எதிர்த்தவன் யாரடா என்றார் ஒட்டக்கூத்தர் எனும் பெரும் புலவர். ஆம், இயல், இசை, நாடகம் என்ற 3 அடங்கிய இந்த முத்தமிழ் தாய்க்கு பெருமை சேருங்கள். லைட் ஹவுஸ் நோக்கி கவனத்தை செலுத்துங்கள். புயல் என்ற பெயருக்கு பொருத்தமான இந்திய விமானப்படையின் மிக சக்தி வாய்ந்த விமானங்களில் ஒன்றான ரஃபேல் சூப்பர்சானிக் ஓட்டத்தை உங்கள் முன்னால் நடத்தவிருக்கிறது. அன்பர்களே, இதோ பல்லவ சிம்மனும் அபராஜிதவர்மனும் ஒன்றாய் உருவெடுத்து வருவது போல் வலதுபுறம் உள்ள லைட் ஹவுஸில் இருந்து அணுகுவது பாரம்பரிய விமானம், ஹவார்ட் விமானம். வயசானாலும் ஓ ஸ்டைலோ அழகோ இன்னும் ஒன்ன விட்டு போகல. சிறகெடுத்து வானத்தில் பட்டாம்பூச்சி போல் செல்லும் இந்த விமானம் ஹார்வர்ட் விமானம். அன்பை விட சிறந்த அழகு எதுவும் இல்லை. அன்பை விட பெரிய கடவுள் யாரும் இல்லை. கதிரவுடன் சேர்ந்து அன்புடன் காலை வணக்கம் செய்கிறார் நமது ஹார்வர்ட் விமானி. வானத்தில் சிறகடித்து பறப்பது HTT-40. காஞ்சியிலே காமாட்சி உலகை கண்காணிப்பது போல வலதுபுற வானத்தை நோக்கி பாருங்கள். அங்கு ஒரு வான்வழி ஆரம்ப எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு விமானம் AEWNC மற்றும் 2 MiG-29 போர் ரக விமானம் உங்கள் முன்னால். வில்லும் அம்பும் போல உங்கள் முன்னால் இந்திய கடற்படையின் P-8I மற்றும் இந்திய விமானப்படையின் 2 ரஃபேல் விமானங்கள் லைட் ஹவுஸ் பக்கத்திலிருந்து உங்கள் முன்னால் தனுஷ் ஃபார்மேஷனில். ஜல்லிக்கட்டு காளைய அலங்காநல்லூர்ல பார்த்திருப்பீங்க, வானத்துல பார்த்திருக்கீங்களா? இதோ உங்க முன்னால் முருகனின் வேல் போல உங்கள் வலதுபுறத்திலிருந்து சீறி வருவது நமக்கே சொந்தமான 3 லைட் காம்பேட் ஏர்கிராப்ட் தேஜஸ் கார்த்திகேய ஃபார்மேஷனில் வெற்றிவேல் வீரவேல். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வீர சுந்தர பாண்டிய உருவாக்கம் இதோ உங்கள் முன்னால் தேஜஸ். உன் கரையில் பட்ட என் காலடி சுவடுகளை அழித்திடலாம், ஆனால் என் மனதில் நீ தந்த நினைவுகளை அழிக்க முடியாது கடலே மரீனா. அடுத்ததாக மரீனா ஃபார்மேஷனில் பறக்கும் சுகாய் 30 MKI உங்களுக்கு முன்னால் பறக்கும் பொழுது எரிபொருள் ஸ்ட்ரீமிங் செய்யும். வானிலே படை வீரர்கள் நடத்தும் சாகசங்களை பார்க்கையில் கடலின் ராஜமீன் கூட துள்ளி குதிக்கிறது, நாமும் வானம் வரை செல்ல வேண்டும் என்று. என்ன சென்னை அதிர விடலாமா? வீரா ராஜ வீர, சூரா தீர சூர, விழா சோழ வீர, சீரார் ஞாலம் வாழ, வாராய் வாகை சூட உங்கள் முன்னால் சோழா எனும் பெயரில் Su-30 MKI. ஒரு கார் ரிவர்ஸ் கியர்ல போறத பார்த்திருப்பீங்க. ஒரு போர் ரக விமானம் முதல் முறையா ரிவர்ஸ் கியர்ல போறத இன்னைக்கு உங்க முன்னால் இந்த Su-30 MKI செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பிரம்மாண்டமான காட்சி, ஒரு அழகான காட்சி. And get ready for better action. உங்களுக்காக லூப் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். தலைகீழா நடந்து பார்த்திருக்கீங்க, பறந்து பார்த்திருக்கீங்களா? இதோ உங்கள் முன்னால் லூப் டம்பிள் யாஸ் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். வானில் நின்றபடி கீழே இறங்குவது Su-30 MKI சோழா என்னும் பெயரில். ஒரு மயில் தனது தோகையை விரித்து அழகாக ஆடுவது போல். என்னதான் ஃபாஸ்டா வந்தாலும் ஸ்லோவா வரதுக்கான ஒரு அழகே தனி அழகுதான். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்றார் பாரதி. ஆம், வானை அளந்து செயல்பட வேண்டிய சாகசம் தான் நாம் இப்பொழுது கண்டு கழிக்கிறோம்.
உங்கள் முன்னால் நீங்கள் பார்ப்பது மகாபலி ஃபார்மேஷன், ஒரு C-17 கனரக விமானம் மற்றும் சூரியகிரண் ஏரோபாட்டிக் டீம். சென்னை பிரம்மாண்டம் என்ற பெயருக்கு பொருத்தமான இந்த ஃபார்மேஷன் உங்கள் அனைவருக்கும் ஒரு சமர்ப்பணம். ரொம்ப ரொம்ப நன்றி. விசில் போடுங்க சென்னை. சென்னை கொஞ்சம் ஃபன் பண்ணலாமா? உங்க கொடைகளை தூக்கி நான் ரைட் அப்படின்னு சொல்லும் பொழுது வலதுபுறமும் லெஃப்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது இடதுபுறமும் செய்யலாமா? எனக்கு ஒரு ஓ போடலாமா ப்ளீஸ்? குட் பை சொல்வதில்லை, மீண்டும் சந்திப்போம் என்று சொல்வோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்காது. பட் இட் வி ஆர் வெரி லக்கி. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சோம். அண்ட் ஐ திங்க் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் நல்ல வகை. நாங்கள் 2 பேருமே தமிழ்நாடு தான். நாங்கள் 2 பேருமே ஃப்ரம் சென்னை. அண்ட் இதே மாதிரி ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி நானும் இதே மரீனா பீச்சில் இதே மாதிரி ஒரு டிஸ்பிளேயை பார்த்து பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டு பைலட் ஆனவன் தான். ஸோ இன்றைக்கி இதே மாதிரியான ஒரு டிஸ்பிளேயை நானே தொகுத்து வழங்குறேன் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ் யாருக்கு பிடிக்காது? தாய்மொழி, நம்ம மொழி, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து சென்னையிலே இருந்து நிறைய கேட்டு பரிச்சயமான ஒரு மொழி. அந்த மொழியில் ஒரு தீரா காதல் இருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னு நான் இறைவனுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேர், தமிழ்நாட்டையும் தாண்டி இராணுவத்தில் இருக்கிற அத்தனை வீரர்களுடைய மனைவிகளாக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் சார்பாகவும் நான் இன்றைக்கி இங்கே கலந்துக்கிட்டு நான் நினைக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. இவர் சின்ன வயசில் இந்த மாதிரி ஷோஸ்லாம் பார்த்து ஒரு சின்ன குழந்தையா, ஒரு காலேஜ் பசங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அப்படியே இப்படி தாண்டி போனால் கூட நம்ம ஒரு நாள் இந்த மாதிரி வானத்தில் அழகாக பறக்க மாட்டோமான்னு ஒரு ஆசை வருது இல்லையா? நம்மளால் அதை பண்ண முடியல. பட் இந்த வீரர்கள்லாம் ரொம்ப ஈஸியாக அதை பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்குது, நிறைய தியாகம் இருக்குது. நிறைய இடத்துல காட்டில் மேட்லலாம் நமக்கு தெரியாத இடத்துலலாம் அவங்க போய் வேலை செஞ்சு தான் நம்மளை நாட்டில் காப்பாற்றுறாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வீர சாகசம் பண்ணி அவங்க காமிக்கும்போது நம்மளும் இந்த மாதிரி வரணும்டா அப்படின்னு ஒரு தமிழனும் நினைக்கணும். தமிழன்னு இல்லை, எல்லா இடத்துல இந்தியா முழுக்க நிறையா பேர் இந்த மாதிரி முன்னாடி வரணும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.